ஒரு பூனைய தலைகீழ் கீழ விட்டீங்கன்னா அது எப்பவுமே அந்தரத்திலேயே எந்த ஒரு வெளிப்புற உதவியும் இல்லாம ஈஸியா திரும்பி தன்னுடைய 4 கால்களையுமே தரையிறங்கரும். இந்த செயல் பாத்தீங்கன்னா நியூட்டனுடைய என் ஒப்ஜெக்ட் ஸ்டேஸ் அட்ரஸ்ட் endless எக்டட் அபான் பை எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் அப்படின்ற லாக் முரண்படுற மாதிரி இருக்கும். ஆனா சயின்டிஸ்ட் இதே ஆராய்ச்சியை ஜீரோ கிராவிட்டியிலும் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அதுல பூனைகள் தான் இந்த நடுக்காதலை திரும்பக்கூடிய செயலை முதலில் பண்ண ஆரம்பிக்குதுன்றதை கண்டுபிடிச்சாங்க. இதை எப்படி பூனைகள் பண்ணுதுன்னா, நடுக்காதலை தன்னுடைய முன்பக்க உடம்ப ஒரு திசையிலையும் பின்பக்க உடம்பை மற்றொரு திசையிலையும் திருப்புறதுனால தான் அதால ஈஸியா ஃபுல்லா திரும்ப முடியுது. இப்படி எதிர் எதிர் திசையில திரும்புறதுனால அந்த ரெண்டு ஸ்பின்னுமே கேன்சல் ஆயிடும். இதனா